ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த அக்டோபர் மாத துவக்க நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49 அதிகாரம் 16 வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். 9 மாதங்கள் முடிந்து 10வது மாதத்தில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். 10 என்பது சோதனையின் முடிவை குறிக்கிற ஒரு எண். சிமர்னா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள் என்று. 10 நாள் சோதிக்கப்படுவீர்கள், அவ்வளவுதான், அதற்கு மேல் இல்லை. உன் துக்கத்தின் நாட்கள் முடிந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 30:19 இப்படியாய் நாம் வாசிக்கின்றோம், இனிமேல் நீ அழுது கொண்டு இராய். அதுக்கு முந்தின வசனத்தில் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். கர்த்தருடைய இரக்கத்தை பெறுவதற்கு நாம் காத்திருக்கிறோம், ஆனால் அவர் நமக்கு இறங்கும்படி நமக்கு காத்திருக்கிறார். அவர் எழுந்திருப்பார், அவர் செய்து முடிப்பார். அவர் உங்களுக்கு முன் குறித்து வைத்ததை செய்து முடிப்பார். அவர் உங்களுக்கு முன் குறித்து வைத்ததை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். யோபுவின் புத்தகம் 42 அதிகாரம் 2வது வசனத்தில் இப்படியாக நாம் வாசிக்கின்றோம், தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. 10வது மாதத்தில் நம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். வருடத்தின் ஆரம்பத்தில் நாம் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கேட்டோம். வருடம் எப்படி இருக்க போகிறது, வாவ் என்று எல்லாம் சொன்னோம். ஆனால் இப்படி ஆயிடுச்சே, எங்கு பார்த்தாலும் மரண ஓலத்தின் சப்தத்தை தான் நாம் கேட்கிறோம். இப்படி ஆயிடுச்சே என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். அதை பார்க்காதே, எப்படி ஆகப் போகிறது என்று பாருங்கள். யாத்திராகமத்தின் புத்தகம் 3 அதிகாரம் 8வது வசனத்தில் இப்படியா வாசிக்கிறோம், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் உங்களை கொண்டு போய் விடுவதற்கு இறங்கினேன். பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திற்கு உங்களை கொண்டு போறதுக்காக நான் இறங்கி வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. அது நான் பார்த்து வைத்த தேசம், அது சிங்காரமான தேசம் என்றெல்லாம் அவர் சொன்னார். அப்படியெல்லாம் சொன்னவர் செங்கடலை குறித்தவர் சொன்னாரா? மாறாவை குறித்தவர் சொன்னாரா? நீங்கள் தண்ணீர் தவணமாவீர்கள் என்று சொன்னாரா?
கொள்ளிவாய் சர்ப்பங்கள் உங்களை கடிக்கும், நீங்கள் அலைந்து திரிவீர்கள் என்றெல்லாம் சொன்னாரா? சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லைனா, தெரியாததனால் அவர் சொல்லவில்லையா? தெரியாததினால் அல்ல, அதை அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இதெல்லாம் ஆண்டவருடைய ஐட்னரியில் இல்லை. பாவம் செய்ததினால் இது எல்லாம் ஐட்டனரியில் ஆட் ஆனது. உங்களை எங்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அதை மட்டும்தான் அவர் பார்க்கிறார். போகும் பாதையில் காணப்படுகிற தடைகள், சங்கடங்கள், இவைகளையெல்லாம் ஆண்டவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. எத்தனையோ தடைகள் வந்தது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னேறி செல்வதை தடுத்து நிறுத்த முடிந்ததா? கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொன்ன கர்த்தர் கொண்டு போய் சேர்த்தார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். இந்த 10வது மாதத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிற நமக்கு அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 16வது வசனம். இதோ என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் நிற்கிறது. அதற்கு முன் பார்த்தீர்கள் என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார்கள், கர்த்தர் எங்களை மறந்து விட்டார், கர்த்தர் எங்களை கைவிட்டு விட்டார் என்று. நாம் சொல்வது போல் அவர்களும் சொன்னார்கள். அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார் 15வது வசனத்தில், ஸ்திரீயானவள் தன் கருவின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. ஒரு பெண் தான் பெற்றெடுத்த குழந்தையை மறக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்படியே அவள் மறந்தாலும் நான் மறப்பது இல்லை, என்னால் மறக்க முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் மலைகள் விலகுவதில்லை, பர்வதங்கள் நிலை பெயர்வது இல்லை. ஆனால் ஒருவேளை அவைகள் விலகினாலும் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு நீங்காது என்று சொல்லுகிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும். சிங்கக்குட்டி தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்காது. ஆனால் ஒருவேளை சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. இன்னைக்கு அவர் சொல்றாரு, என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். அன்பின் தேவன் சொல்லுகிற நல்ல ஒரு வார்த்தை. உள்ளம் கைகளில் அவர் நம்மளை பச்சை குத்தி வைத்திருக்கிறார். முதுகுக்கு பின்னால் அல்ல, எங்கு லகுவாக பார்க்க முடியுமோ அந்த இடத்தில் அவர் பச்சை குத்தி வைத்திருக்கிறார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் மதில்கள் என் கண்களுக்கு முன் எப்பொழுதும் இருக்கிறது. உன் காம்பவுண்ட் வால் அவர் கண்களுக்கு முன்பதாக இருக்கிறது ஆண்டவர் சொல்றார். எந்த சத்துருவும் உன் எல்லைக்குள் அத்துமீறி உட்பிரவேசித்து விட முடியாது. இந்த அக்டோபர் மாதம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறார். உன்னதமானவருடைய உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்குகிற கொள்ளை நோய்க்கும் அவர் உங்களை தப்புவிப்பார். அலங்கத்திற்குள் சமாதானம், அரண்மனைக்குள் சுகம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த அக்டோபர் மாதம் பாதுகாப்போடு கூட அவர் உங்களுக்கு சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் அவர் தந்தருள்வார். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரம், இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளில் தேவரீர் ஆசீர்வதி தருளும்படியாக உடைய கரத்தை நீங்க நீட்டும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்பா, கடந்து வந்த பாதைகளில் கர்த்தர் நீர் நல்லவராக இருந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இந்த அக்டோபர் மாதத்தில் என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்து நடத்துவீராக. உம்முடைய சமாதானமானது அப்பா ஒரு நதியை போல உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பாய்ந்தோடி வரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அப்பா, சுக வாழ்வு துளிர்ப்பதாக என்று நான் சொல்லுகிறேன். ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. சரீரத்தின் பலகீனங்கள் மாறி போவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அது செயலிழந்து போகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.